இது வேற கொஞ்சத்துக்கும் காயவே இல்லை. ஐயோ என்னால தூக்கவே முடியலையே. பாவப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம்ல. சுடுதண்ணில என்ன முடிவு பண்றது போப்பா. The next day. என்னப்பா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்? வாங்க மம்மி வாட்டர் மம்மி. என்னதுக்குப்பா இந்த வாட்டர் ஹீட்டர்லாம்? இதெல்லாம் கரண்ட் சார்ஜ் ஜாஸ்தி, சர்வீஸ் சார்ஜ், நிறைய செலவு கொடுக்குமேப்பா. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல மம்மி, ரொம்ப சீப் மம்மி. இந்த டெக்னாலஜி எல்லாம் எனக்கு தெரியாதப்பா. மம்மி இது ஒரு டெக்னாலஜி இல்ல, எப்படி யூஸ் பண்றதுன்னு சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இந்த டியூப் இருக்குல்ல, இந்த டியூப் இது வழியா இந்த டேப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்விட்சுக்கு இங்க ஸ்விட்ச் பாக்ஸ் போடுங்க. டேப் இருக்கும் ஃபர்ஸ்ட், சரிங்களா? நீங்க ஸ்விட்ச் போட்டீங்கன்னா உடனே சுடு தண்ணி ரெடி. பரவாயில்லப்பா, சுவிட்ச் போட்ட உடனே சுடு தண்ணி வந்துருச்சு. இதான் இது இன்ஸ்டன்ட் ஹீட்டர், போட்ட உடனே சுடு தண்ணி வந்துரும் உங்களுக்கு. பாப்பா இது உங்க சித்திக்கு ஒண்ணு சொல்லு பாப்பா, அவ ரொம்ப கஷ்டப்படுறா. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அவங்களோட குரூப் கொடுத்துருக்கேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம் மம்மி. சரிப்பா.